make it everything separately with gods, bricks, broken temples, bricks. So you have to divide it into many parts, 75%, and you have to divide it 50% and 25%. Like this, you have to divide according to this. You have to make it, if it is, make it small, then you have to make a small bench. Like if it is, having the little big stand to sit, then you have to use the 50%. You have to make, and if it is a little big one, you have to make a full bricks. Like this, you have to divide it and to make a combination of 8:1. So, sorry, 8:2. You have to make a measurement properly, otherwise, doesn't come properly. Otherwise, 4:1, 2:2. 4:1, or 8:2. Okay, M's and 4 means 7:1. M's and 8 means 2. 8:2 or 4:1, you have to make it. 4:1 கட்டணும். சார் கைக்கு ரைஸ்க்கு பனானா சாயி 4 M's and 1 cement. லைக் திஸ் யூ ஹேவ் டு மேக் இட். சார் கைக்கு ஐசலாகவே உஸ்க அதாவது தனித்தனியாக பிரிக்கணும். அது வந்து முழு துண்டு, முக்கா துண்டு, அரை துண்டு, காத்துண்டுன்னு பிரிக்கணும். பெரிய துண்டு வச்சு, இது வந்து கோயில் அடித்த இது 1100 ரூபா. எங்கள் அப்பா தினம் இஷ்டு டெல்டு கோடு தாட்டு மைனாடி வீட்டில் இஷ்டு பிள்ளைகளும் கடையும் தச்சுனா மகளி. ஐ மீன் ட்ரபிள் டு மேக் ஹவுஸ் லைக் திஸ். ஸோ நெக்ஸ்ட் டைம் த ஒன் ஃபேஷன் ஸ்கார் கிவன் எம் சென்டர்ஸ் ரேங்க் ஃபோன் அண்ட் டோல் தாட் ப்ரோக்கன் டெம்பிள் பிரிக்ஸ் இஸ் த ஷோ. We have planned to use it in a proper way, we make it very nicely. So for full bricks you have to make it for lengthy to sit we have to make a around like so 75. எங்கடா போனா அவ்வளோ நேரம் இவ்வளோ நேரமாட மழை வருது. 50% we have to make a 50%. சீக்கிரம் வாங்க. 25% like this you have to make it, and you have to make it like this for sitting. So you have to see that outline, you have to make like a perimeter, and using small thumb, then we have to fill up like this using the best out of not a waste. Waste mean you have to get it from very dirty places, or those who are spoil their life, that place we are getting the bricks mean. So it is a best out of waste. This is a temple, from the temple used to get it. So best out of best only, it is not a waste. Coil and the channel best out of waste. That is the Palai Jungle and the Warndavanga Vidalakatism, Warndavanga, Ketapananga Vitla and the Naman Katapirangan, Nala and the Jungle at the Walangan, even the Allah Samir and the Coil and Coil got it and along the Coil got it, Pathing Vidila and along the day. And again, Kajangala Pritchach, Arachangal Pritchach, Karachangal Pritchach, every. வந்து நல்லா பிரித்து பிரித்து கட்டியிருக்கு. இப்போ சின்னதாக உட்கார கட்டணுன்னா இந்த கச்சங்களை வச்சு கட்டலாம், அப்புறம் பெருசுன்னா ஒரு அரை செங்கலை வச்சு இப்படி கட்டலாம், அப்புறம் வந்து இதோட சின்னதுனா கரைச்செங்கலை வச்சு இப்படி கட்டலாம். வந்து இப்படி கட்டணும், கட்டினா நல்லதுன்னா கட்டியிருக்கு. அது அரை வந்து கரைச்செங்கலை வச்சு, அப்புறம் கொஞ்சம் பெருசாக கட்டணும், அரைச்செங்கலை வச்சுன்னா கொஞ்சம் கச்சங்கலை வச்சு இப்படி கட்டலாம். இதை உட்காரது வந்து 1100 ரூபா, இன்னொரு 5100 ரூபாய். I don't know how to get here, and so yeah, make it like this, 25%, then to make it like this, other than you have to pitch it again. So yeah, utilize for more purpose, and the use one of them for such a. So just to add this, it is also need to okay, keep all this thing over. It makes our mind also free, and our mind is here. எங்கே போனேன், எங்கடா அவனை கூப்பிடுடா, மழை வராப்புல இருக்கு, எங்கேப்பா போனேன். அதான் அவனை கூப்பிடா, அவன் எங்கே போனான். இந்த அருவா எடுத்துட இந்த தேங்காய் என்னத்துக்கு அவன் ஐயா, அவனை எங்கே சொல்லு. இந்த மழை வரக்குள்ள கட்டணும்,
இவ்வளோ நேரமாட மழை வர கிலோ செட்டணுமில்லப்பா. மழை வர கிலோ மழை வந்துச்சுன்னா நம்பா போயிடும். ஆ அதெல்லாம் கொண்டு போடு, நொறுக்கினாலும் போடலாம், நொறுக்கி போடணும். அதான் ஆ பிறகு அவன் பாட்டில் இப்படி போய் உட்காந்துக்கிட்டான் கொடுத்தனாரு. இந்த வேலை பார்க்கணும், ஒரு மணி நேரம் போய் உட்காந்துக்கிட்டோம்னா. சரி எங்கே போனான், கதை பேச போயிட்டான் எனக்கு கேட்டியாது. இப்போ போனேன் நீக்க போய்ட்டு எங்கே வர தண்ணி பிடிக்க மாறி வரட்டும், தண்ணி பிடிக்க அங்கே போய் மாறி மாறி வருவோம், மாறி வருவோம்ல தண்ணி பிடிக்க. கெட்டணும்ல மழை வர்றதுல ஆமாம். இன்னுமே நீ போயிட்டா இப்போ அவனை கற்று எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கான், அவனை போய் இங்கே வையண்டா. இட இங்கே எடுத்துகிட்டு வச்சோம்டா, இங்கே வை இங்கே வை, இங்கே டக்குன்னு அடிக்கிடுவோம். நான் அங்கே தூக்கிடா, அங்கே வை வேணும்னா அடிக்கிடுவோம். இட அங்கே வை ஐயா, நான் அங்கே வை வேணும்னா அடிக்கிடுவோம். காலைல என்னமோ கடிச்சிட்டோம், ஒன்றும் தெரில. ஆ ஐயா ஆணி கொடுக்கணும், அதான் கொடு கொடு, சிமெண்ட்டை போட்டு கட்டினா தான் ஸ்ட்ராங்காக நிற்கணும். கொடு இந்த ஆணி, ஆணி ஆணி மறந்துடக்கூடாது. இங்கே வச்சுரு, இங்கே வச்சுரு, எடுத்துக்கலாம். வேணுங்கிற பொதிஞ்சு வச்சுக்கிட்டா ஐயா. சேத்துக்கடி வந்துருக்குமா காலில், காத்துல காலில் சேத்துக்கடி கயிறு வலிக்கிறோம், அதை பார்க்க முடியல. மிச்சம் இருக்குது எனக்கு, வேண்டாம் வச்சுக்கிட்டு வேண்டாம்னு நினச்சேன். மாதிரி இருந்தோடனே தண்ணி பிடிச்சி தர சொல்லுவோம். என்ன கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு, என்னப்பா வேலை பார்த்துட்டு தண்ணி ஆணி கொடுக்கணும். ஆணி தண்ணி பிடிச்சி வரும் தாங்களே. இந்த பீங்காய் நேற்று குத்துறது தான் வலிச்சதோ, பீங்காய் பீங்காய் குத்துறனாக்கா இருந்தால் தான் வலிக்குன்னு. இல்லை பீங்காய் இருக்கோ டா பாரு, குத்துத இடம் இருக்கோ, யூடியூபுக்கு வச்சிருந்தேன், யூடியூபுக்கு ஷூட்டிங் எடுக்காது. உள்ளே இல்லைலடா, வெடிச்சு தானடா இருக்கு மாறி. ஏடா உள்ளே இல்லைல்ல, ஏடா ஏ யாகா மரம், இந்த பேண்டேஜ் இல்லை பேண்டேஜ் வந்தோடனே எனக்கு கொஞ்சம் மாட்டி விட்டுருடாது, மாறி எடுத்துகிட்டு வருவோம். இது மருந்து அது சுகர் இல்லாத அந்த கல்ல கேட்கணும். என்னங்கண்ணே எடுத்து போட்டிருக்காம பாரு கல், அதை கேட்கங்களுக்கு அதை வச்சு கட்டணுங்கண்ணா.
தண்ணி வேண்டாங்க. நான் இந்த ஆணியை கூட ஒரு மூணு ஆணி மத்தியில் ஒன்று, அந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. இந்த லைன் கட்டினோன்னு ஏகாம்பரம் லைன் கட்டினோடனே ஆணியை கொடுடா. லைன் கட்டினோடனே ஆணியை கொடு. ஆணி கொஞ்சம் தண்ணியை விட்டுக்கா. அப்புறம் எப்படி நிற்கும் வேண்டாங்கண்ணா? ஆமாம், நேற்று அது சாய ஆரம்பிச்சு கட்டுனேன். அதுக்கு தான் கொடுத்தா உட்கார இருக்கடா. இந்த கப்பி இருக்குல்ல, கப்பி இருக்குல்லடா, அதை இந்த கலவு போடுவியில் அதை போட்டு நிரப்பணும். ஆ, அதுலேயும் கெட்ட போதும். அங்கே அதுக்கு தானே சொல்லுது நேரு யானை தும்பு இருக்கோரு. இப்படி எப்படி வீட்டு முன்னால் கட்டினா இந்த செத்தவங்களை பயிற்சி கணக்காக இருக்கும். இந்த ரெண்டு சேர் இப்படி யானை தும்பு கணக்கு கட்டணும். கையை வைக்க கொஞ்சம் செவரு இருக்குல்ல, செவரு வர நேரு இப்படி வச்சானா நேரு இப்படி ஆர்க்கு கணக்கா செங்கல்ல ஒரு லைன் கட்டி. ஆ, ஆனால் உட்காந்துக்கலாம்லடா காப்பி இப்போ குடிக்க. ஆ, என்ன இங்கே மூணு பேர், அங்கே மூணு ஆறு ஆள் வந்து உட்காந்துக்கலாம். செங்கல் இருக்குல்ல, சின்னது கேட்கலாம். சின்ன கட்டி வந்துட்டா மாதிரி நான் காப்பியை குடிச்சிட்டு ஐயா வயிறு வலிக்கு, வேலை பார்க்க முடியல. இன்னும் இந்த கல்லையும் கூட்டிட்டா நல்ல கல். ஐயா இவங்களும் கல்லாம் செங்கல் இல்லை, எல்லா கல் ஷூட்டிங் எடுக்கும். ஆனியா இது கட்டினோடனே ஆணியை கொடுத்துருன்னா ரெண்டு லைனு போட்டு மத்தியில் ரெண்டு அங்கே ஒன்று ஒன்று என்ன போதுமா? மூணு போதும், மூணு போதுமான்னு கேள உண்ட. மூணு என்ன மாதிரி துண்டை பிடிச்சிட்டு வந்துட்டேன். காப்பி வாங்கிட்டியா? காப்பி மூணு போதுமா? ஆணி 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 மூணு போதுமா? நாலு வேணுமா? கல் செருப்பு வச்சு அதில் மிதிக்கல சாமி கல். இப்போ நாளைக்கு நல்லா கழுவணும். கழுவி பொட்டு வச்சு மேலே ஏற்றக்குள்ள கழுவணுங்க, நல்லா கழுவி ஏற்றணும். போதுமானு கேள மூணு ஆணி மத்தியில் ரெண்டு உப்புமா இல்லை சுத்தி. இன்னொன்று வேணுமானு கேள மாதிரி மூணு ஆணி போதுமா? இன்னொரு ஆணி வேணுமா? மத்தியில் ரெண்டு வைக்கணும்னு கேட்டு நாலு. ஆ, இன்னும் இதையும் கொடுத்துருக்கோம். மத்தியில் ரெண்டு வைப்போம். மத்தியில் இருக்குல்ல? ஆமாம், இங்கே ரெண்டு அங்கே ரெண்டு. மத்தியில் ஒன்று வைக்க சொல்லேன் சும்மா. ஆமாம், மத்தியில் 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 சும்மா வை. மத்தியில் சும்மா ஆ சும்மா வை. மத்தியில் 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 நீ வச்சு விடு மாதிரி.
அங்கோன்னு அங்கோன்னு இல்ல மாதிரி அங்க அங்க ரெண்டு அடிக்க சொல்லிரு. அங்க அடிக்க அடி ரெண்டு அடி மத்தியில அங்கோன்னு இங்கோன்னு சும்மா அடிக்க கொஞ்சம் இரும்பு அதை கொடு இந்த சைடு அடி. இங்க ரெண்டு அடிச்சுக்கிட்டே சொல்லு ரெண்டு ரெண்டு இங்க ரெண்டு தான் அடிச்சு அதையும் கொடுடா அங்கே நல்லா இருக்கும் ஸ்ட்ராங்கா. நான் இதை கொடு இதை இந்த மத்தியில் வச்சுருட்டு இதே போல் அடிக்க சொல்லு ரெண்டு ரெண்டு ஆணி ரொம்ப இருக்குது ஒரு கிலோ ஆணி இந்த வை ஆ ஏத்தாப்பில் வைக்காட்டா ஒரே லைனில் வை ஏத்தாப்பில் வந்து சண்டை வரும் அப்படியே வச்சுரு இப்படியே வைக்க சொல்லு என்ன மாதிரி இதே போல் வச்சுருங்க ஆணி ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன் சரி காப்பி விடுங்க இது பேண்டேஜ் வாங்கிட்டு வந்தியா மாதிரி என் காலில் பிங்க அடித்தது வரும் சரி சாப்பிடையில வேண்டாம் எனக்கும் காலில் இடிச்சிட்டு இந்த கல்லை காலி பண்ணிக்கோங்க காப்பியை குடிங்க ஏம்மா காப்பியை குடிச்சிட்டு